Good morning children, I am Subhajya GK teacher. Today our topic is what do they speak. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒவ்வொரு ஸ்டேட் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ் வச்சிருப்பாங்க. அதான் நம்ம இந்த லெசன்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாடு people வந்து என்ன பேசுவாங்க தெரியும் தமிழ். First one answer is தமிழ். Write in the dash. அது கீழ இங்க பாருங்க jumbled words கொடுத்திருக்காங்க. அத வந்து பிக் பண்ணி தமிழ்னு எடுத்து எழுதணும். செகண்ட் ஒன் வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால ஸ்டேட் people வந்து என்ன பேசுவாங்கன்னா மராத்தி. Third one Assam. Assam வந்து என்ன பேசுவாங்கன்னா அசாமீஸ். Fourth வந்து ஒரிசா. ஒரியா பேசுவாங்க. ஒரியா ஒரு லாங்குவேஜ் அவங்க உள்ளவங்க பேசுறது. Fifth one வந்து பஞ்சாப். பஞ்சாப் வந்து பஞ்சாபி பேசுவாங்க. கோவா வந்து கொன்கனி பேசுவாங்க. செவன்த் ஒன் வந்து ஆந்திர பிரதேஷ் தெலுங்கு பேசுவாங்க. எயித் ஒன் ஹரியானா ஹரியான்வி பேசுவாங்க. 10th ஒன் வந்து குஜராத்தி பேசுவாங்க. 11th ஒன் ராஜஸ்தான் ராஜஸ்தானி. பீகார் ஹிந்தி பேசுவாங்க. 13th ஒன் கர்நாடகா கனடா பேசுவாங்க. 4th ஒன் எல்லாருக்குமே தெரியும் கேரளா வந்து மலையாளம் பேசுவாங்க. ஸோ இதுதான் உங்கள் இந்த லெசன். எல்லோரும் கரெக்டாக எழுதுங்க. ஸ்பெல்லிங் வந்து நல்லா இது பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தமிழ். செகண்ட் ஒன் மராத்தி. தேர்ட் ஒன் அசாமீஸ். ஃபோர்த் ஒன் ஒரியா. ஃபிஃப்த் ஒன் பஞ்சாபி. சிக்ஸ்த் ஒன் கொன்கனி. செவன்த் ஒன் தெலுங்கு. எயித் ஒன் ஹரியான்வி. நைன்த் ஒன் மணிப்பூரி. 10th ஒன் குஜராத்தி. 11th ஒன் ராஜஸ்தானி. 12th ஒன் ஹிந்தி. 13th ஒன் கனடா. 14th ஒன் மலையாளம். Thank you children.